வெல்கம் டு ஜிகேஸ் ஹோம் சொல்யூஷன். இன்றைக்கி வீடியோவில் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற கேஸ் ஸ்டவ்வில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு பகுதி, ஒரு அக்சசரிஸை பார்க்க போகிறோம். இது வந்து ரெகுலேட்டர்னு சொல்லுவாங்க. கேஸ் சிலிண்டர் மேலே நம்ம ஃபிக்ஸ் பண்ணக்கூடிய ரெகுலேட்டர். கேஸ் சிலிண்டருக்குள்ளே எல்பிஜிங்கிற கேஸ், லிக்விட் பெட்ரோலியம் கேஸு லிக்விட் ஸ்டேட்டில் இருக்கும் திரவ நிலையில். அதோட ப்ரெஷர் அப்ராக்சிமேட்டாக 6 பார் இருக்கும். 6 பார் வந்துங்கிறது ரொம்ப அதிக ப்ரெஷரு. அதை டைரெக்டாக நம்ம ஸ்டவ்வில் யூஸ் பண்ண முடியாது. அதுக்காக அது மட்டும் இல்லை, அது ஃபுல்லாக இருக்கும்போது ஒரு ப்ரெஷர் இருக்கும், காலி ஆகும்போது ஒரு ப்ரெஷர் இருக்கும். அது வேரி ஆகிட்டே இருக்கும். நமக்கு வந்து ஒரே மாதிரி யூனிஃபார்மாக வேணுங்கிறதுனால இந்த ரெகுலேட்டர், இதுக்கு பேர் ப்ரெஷர் ரெகுலேட்டர்னு பேர். ஆனால் நம்ம நார்மலாக நடைமுறையில் இது ரெகுலேட்டர்னு தான் சொல்கிறோம், கேஸ் ரெகுலேட்டர்னு சொல்கிறோம். இது வந்து என்ன பண்ணுன்னா, நீங்கள் 6 பார் இருக்கக்கூடிய பாட்டிலில் ப்ரெஷர் 5.5 பார்லேருந்து 6 பார் வரை எந்த ப்ரெஷர் இருந்தாலும் இது வந்து 300 மில்லிமீட்டர் வாட்டர் காலம், அதாவது அப்ராக்சிமேட்டாக 0.3 பார் 0.3 பாரை இதை கன்வெர்ட் பண்ணி கொடுக்கும். 0.3 பார் யூனிஃபார்மாக இதில் வந்துட்டே இருக்கும். இது வழியாக நம்ம கேஸ்லேருந்து வரோம். கேஸ்லேருந்து வரக்கூடிய ப்ரெஷர் 6 பார். இது வழியாக 6 பார் இன்புட் கொடுத்தோம்னா இது வழியாக அவுட்புட் 0.3 பார், அதாவது 300 மில்லிமீட்டர் வாட்டர் காலம். இதில் போட்டிருக்கு பாருங்க, 300 மில்லிமீட்டர் வாட்டர் காலம். அதே மாதிரி குவான்டிட்டி பார்த்தீங்கன்னா 0.5 மீட்டர் கியூப் பெர் ஹவர். இந்த ப்ரெஷரில் 0.5 மீட்டர் கியூப் ஒரு ஹவருக்கு, ஒரு மணி நேரத்துக்கு 0.5 மீட்டர் கியூப் கேஸ் வந்து இது வழியாக வெளியில் வரும். அதனால இது ரொம்ப சேஃப்டி. உங்களுக்கு நீங்கள் இது ஓப்பன் பண்ணி வச்சு இதில் ஃப்ளேமை பற்ற வச்சா கூட உங்களுக்கு பெருசாக ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இது ஒரு ஸ்டார்ச் மாதிரி தான் எரிஞ்சிட்டு இருக்கும். அதனால இது வீட்டுக்கு டொமஸ்டிக் பர்பஸ் யூஸ் பண்ணுறவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல். பெரிய அடுப்பு பண்ணுறவங்களாம் இது யூஸ் பண்ண மாட்டாங்க, டைரெக்டாக வால்வ் வச்சுருவாங்க. வால்வில் வந்து ரெகுலேட்டர் கிடையாது. நம்ம ஓப்பன் பண்ணுற, எவ்வளோ ஓப்பன் பண்ணுறோமோ அவ்வளோ கேஸ் வெளியில் வந்துடும். அதனால் அது ரொம்ப ரிஸ்கி. இந்த நீங்கள் நைட் ஸ்டாலு, ரோட் சைட் ஸ்டால் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க இந்த ரெகுலேட்டர் யூஸ் பண்ண மாட்டாங்க, டைரெக்டாக யூஸ் பண்ணிக்குவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வேகமாக அந்த வேலை நடக்கணுங்கிறதுக்காக பண்ணுவாங்க. அது ரொம்ப ரிஸ்கி. இது வீட்டில் யூஸ் பண்ணுறது ரெகுலேட்டர் ரொம்ப சேஃப்டி. அது மட்டும் இல்லை, இதில் நான் இப்போ 2 மாடல் காமிச்சிருக்கேன். ஒன்று வந்து டூப்ளிகேட் மாடல், யுனைடெட் அசோசியேட்ஸ்ன்னு ஒரு கம்பெனியோட மாடல். இது வந்து இந்தியன் கேஸோட பாரத் சிலிண்டர் கொடுக்குறாங்களா அவங்களோட மாடல். இதுதான் பெஸ்ட்டு. நீங்கள் மாற்றி யூஸ் பண்ணாதீங்க, இந்த மாடல் யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா இதுக்கு நிறைய டிஃப்ரென்சஸ் இருக்குது. ரெண்டும் கிட்டத்தட்ட பார்க்கையில் ஒரே மாதிரி இருக்கும். ஆனால் இது சீக்கிரம் நமக்கு வந்து லீக்கேஜ் ஆகிறது, ரெகுலேஷன் சரியாக இல்லாது, எல்லா பிரச்சனையும் இதில் வந்துடும். அது மட்டும் இல்லை, கேரண்டி கிடையாது. உங்கள் கேஸ் கம்பெனி கூட இதை ஒத்துக்க மாட்டாங்க. இதை பார்த்தாங்கன்னா இதை நீங்கள் மாற்றாமல் நீங்கள் திருப்பி கேஸ் சிலிண்டர் இஷ்யூ பண்ண மாட்டாங்க. அதனால் தயவு செஞ்சு இந்த மாதிரி டூப்ளிகேட் ரெகுலேட்டர்ஸ் வாங்காதீங்க. இது ஒரே ஒரு ரெகுலேட்டர் தான் ஒரு கனெக்ஷனுக்கு கொடுப்பாங்க. இதில் சீரியல் நம்பர்ஸ் இருக்குது. அதனால் இந்த ரெகுலேட்டரை நீங்கள் வேறு யார் கேட்டாலும் யாருக்காகவும் எக்ஸ்சேஞ்ச் பண்ணாதீங்க. இதை ஓப்பன் பண்ணாதீங்க. வேணும்னா இதை திருப்பி ரிட்டர்ன் பண்ணிவிட்டு வேறு ரெகுலேட்டர்ஸ் வாங்கிக்கலாம். ஆனால் இதை பத்திரமா பாதுகாத்து வச்சுக்கோங்க. இல்லாட்டி உங்களுக்கு திருப்பி சிலிண்டர் கனெக்ஷன் ட்ரான்ஸ்ஃபர்லாம் பண்ண முடியாது. அது மட்டும் இல்லை, இதோட சேஃப்டி பர்பஸ் எல்லாமே நான் சொல்கிறேன், என்ன ஆப்ரேஷனுங்கிறது சொல்கிறேன். அதுக்கப்புறம் அடுத்த வீடியோவில் நான் இதை மாட்டிட்டு இது வழியாக எப்படி லீக் டெஸ்ட் பண்ணுறதுங்கிறதையும் காமிக்கிறேன். ரொம்ப சிம்பிள் மெத்தட். நிறைய பேர் ஸ்மெல்லு வச்சு தான் லீக்கு பார்ப்பாங்க. அது கரெக்டாக கண்டுபிடிக்க முடியாது. நான் செய்கிற மெத்தடில் நல்லா ரொம்ப நீட்டாக பண்ணலாம். இது முதல்ல எப்படி வேலை செய்யுதுன்னு பார்த்தா நம்ம வந்து சின்ன சின்ன ரிப்பேர்ஸ் இதில் நம்ம பண்ணிக்க முடியும். ஆனால் நம்ம பண்ணலைன்னா கூட நமக்கு என்ன செய்யலாங்கிறத நமக்கு ஒரு ஐடியாஸ் கிடைக்கும். இப்போ நான் இதில் வந்து நான் இந்த டூப்ளிகேட் ரெகுலேட்டரை நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இது வந்து ஒரு ஸ்டாண்டர்ட் காமிக்கிறதுக்காக காமிச்சிருக்கேன். இது ஒரிஜினல் ரெகுலேட்டர். இப்போ இந்த ரெகுலேட்டருக்கு என்ன டிஃப்ரென்ஸ், ஒரு சின்ன சேஃப்டி நான் ஒன்று காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இதில் வந்து இதுக்கு கீழே வந்து இதை ஓப்பன் பண்ணோன்னா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி நம்ம சிலிண்டரில் மாட்டுறோம். இப்படி பண்ணும்போது இங்கே ஒரு பால் இருக்குது பாருங்கள், 5 பால்ஸ் இருக்குது. இந்த பால் தான் வந்து லாக்கு, அந்த சிலிண்டரில் லாக் ஆகக்கூடிய போர்ஷன். ஆனால் நமக்கு இது ரொம்ப ப்ரெஸ் பண்ணிட்டோன்னா அந்த பால் வெளியில் வந்துடும். இது ரொம்ப ப்ரெஸ் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு லாக்கு கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இதில் ஒரு சின்ன லாக் மாதிரி கொடுத்துருக்காங்க. தெரியுதுங்களா? அதை வெளியில் எடுத்து காமிக்கிறேன். இந்த லாக்கு பார்த்தீங்கன்னா இந்த டூப்ளிகேட்டில் இருக்காது. அப்போது இது ஏதோ ஒரு பர்பஸில் நம்ம தெரியாமல் நம்ம ஜாஸ்தி, இந்த பாருங்க, இந்த லாக்கை எடுத்தால் தான் இதை ப்ரெஸ் பண்ண முடியும். இதை ப்ரெஸ் பண்ணால் தான் இந்த பாலை வெளியில் எடுக்க முடியும். இது ரிப்பேர் சர்வீஸ் பண்ணுறதுக்காக உள்ள சிஸ்டம். இதை வந்து நம்ம சர்வீஸ் பண்ணும்போது மட்டும்தான் இதை வெளியில் எடுக்கணும். நீங்கள் நார்மல் பர்சன்ஸை நீங்கள் இதை ரொம்ப ப்ரெஸ் பண்ணக்கூடாது. அதுக்காக இதுக்கு ஒரு சேஃப்டி லாக் கொடுத்துருக்காங்க. இதில் அது கிடையாது. அந்த போர்ஷனே இதில் இல்லை.
இதில் பார்த்தீங்கன்னா ரிங்கே கிடையாது. அதனால் இதை டைரெக்டாக ஓப்பன் பண்ணலாம். நான் இப்போ இதை ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் எங்கெங்கே ப்ராப்ளம் வரலாங்கிறதுக்கு. இதை நான் திருப்பி பழையபடி செட் பண்ணிடுறேன். அது மட்டும் இல்லை, இங்கே ஒரு வாஷர் இருக்குது. இந்த வாஷரு இந்த போர்ஷன்லாம் வந்து ரொம்ப பெர்ஃபெக்டாக இருக்கும். இண்டியன் கேஸில் இருக்கக்கூடியது பெர்ஃபெக்டாக இருக்கும். இதுக்குள்ளே சீல் ரிங்ஸ் எல்லாம் இருக்குது. நான் இப்போ ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இது மட்டும் தான் ஓப்பன் பண்ண முடியும். இந்த போர்ஷன் ஓப்பன் பண்ண முடியாது. இது பூரா ரிவிட் பண்ணியிருக்காங்க. இதுக்குள்ளே என்ன இருக்குன்னா, இப்போ இதில் காமிக்கிறேன் பாருங்கள். இதுக்குள்ளே வந்து இங்கே ஒரு பிளாஸ்டிக்கில் ஒரு ஸ்க்ரூ ட்ரைவர் மாதிரி இருக்குங்களா, இது வந்து ப்ரெஷர் அட்ஜஸ்ட்மெண்ட். இது என்ன ஆகும்னா, இதுக்கு கீழே வந்து ஒரு ஸ்ப்ரிங்கும் ஒரு டயஃப்ரமும் இருக்குது. நான் ஒரு டிராயிங்கில் நான் காமிக்கிறது. இந்த இடத்துல ஒரு டயஃப்ரம்னா ஒரு ரப்பர் ஒரு டிஸ்க் மாதிரி இருக்கும். அந்த ரப்பர் டிஸ்க் மேலே ஒரு ஸ்ப்ரிங் இருக்கும். அந்த ஸ்ப்ரிங்கை அட்ஜஸ்ட் பண்ணுற டென்ஷன் இதுதான் வந்து நமக்கு இந்த 0.53 பார் கொடுக்குறது. இதுதான். இதை ஓவராக டைட் பண்ணிட்டோம்னா ஜாஸ்தி ப்ரெஷர் கொடுக்கும். ரொம்ப ஓப்பன் பண்ணிட்டோம்னா கம்மி ப்ரெஷர் கொடுக்கும். இதுதான் இதோட மெத்தடு. இந்த டயஃப்ரமுக்கு மேலே ஒரு ஹோல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஹோல் ரொம்ப முக்கியம். இதை அடைச்சிட்டிங்கன்னா இந்த ரெகுலேட்டர் வேலை செய்யாது. இது ரெண்டுலேயுமே இருக்கும், இண்டியன்லேயும் இருக்கும், இதுலேயும் இருக்கும். இது கம்பல்சரியாக இந்த ஹோல் வேணும். இதை அடைச்சிட்டிங்கன்னா இந்த டயஃப்ரம் மூவ் ஆகாது. பேக் ப்ரெஷர் வரும். பேக் ப்ரெஷர் வந்துச்சுன்னா இது கரெக்டாக ரெகுலேட் பண்ணாது. உங்களுக்கு சரியான அளவில் இது கேஸ் வெளியில் வராது. அதனால இந்த ஹோல் கண்டிப்பாக அவசியம். இது நீங்கள் பயப்பட வேண்டாம், இது வழியாக கேஸ் லீக் ஆகிடும்ட்டு. இது வழியாக கேஸ் லீக் ஆகாது. இது டயஃப்ரம் மேலே இருக்கக்கூடிய வெண்ட் ஹோல்னு சொல்லுவாங்க. அந்த வெளியில் இருக்கக்கூடிய காற்றை வந்து நமக்கு பேக் ப்ரெஷர் இல்லாமல் அதை வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்காக இந்த ஹோல் கொடுத்துருக்காங்க. இது கிளியராக இருக்கான்னு மட்டும் பார்த்துங்க, அடைச்சிடக்கூடாது. அதே மாதிரி இதை அட்ஜஸ்ட் பண்ணக்கூடாது. இது அவங்களே வந்து சீல் பண்ணி தான் வச்சுருக்கிறாங்க. இதை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காக நான் காமிக்கல, உள்ளே என்ன இருக்குன்னு காமிக்கிறதுக்காக காமிச்சிருக்கேன். இப்போ நான் இந்த இதை ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் எங்கெங்கே ப்ராப்ளம் வரலாம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு வாஷர் இருக்குது. இந்த வாஷர் போனாலும் லீக் ஆகும். இதுக்குள்ளே ஒரு வாஷர் இருக்குது. இது மாற்றிடலாம். இது ரெகுலேட்டரில் நீங்கள் கேஸ் சர்வீஸ் கடையில் கொடுத்தீங்கன்னா இதை இந்த ரிங்கை மட்டும் மாற்றி கொடுப்பாங்க. இதுக்கப்புறம் இதில் இருந்து லீக் ஆக வாய்ப்பு இருக்குது. இது வந்து ஓப்பன் பண்ணுறது. இது ஒன்றும் இல்லை, இந்த நாப் என்ன பண்ணுது பாருங்கள். இந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு நாப் மாதிரி இருக்குது, ஒரு பாயிண்ட் மாதிரி இருக்குது. அது வெளியில் வருது பாருங்கள், தெரியுதுங்களா? இது வெளியில் வருதுன்னா இது போய் அந்த கேஸ் சிலிண்டரில் இருக்கக்கூடிய வால்வு ஓப்பன் பண்ணும். இதை க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா இது உள்ளே போயிடும். அப்போ கேஸ் சிலிண்டர்லேருந்து கேஸ் வெளியில் வராது. இதுதான் நம்ம ஓப்பன் பண்ணக்கூடிய வால்வு. இந்த வால்வு வந்து நீங்கள் இந்த வால்வுக்கு உள்ளே வந்து லீக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சீல் ரிங் இருக்குது. அந்த சீல் ரிங்கை நம்ம இப்போ எப்படி கழட்டலாங்கிறத நான் காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம பண்ண முடியும், பட் இருந்தால் கூட சேஃப்டி கிடையாது. நம்ம கேர்ஃபுல்லாக செய்யணும். இதை எப்படி கழட்டுறேன்னு பாருங்கள். கொஞ்சம் சிரமம் தான், பட் இருந்தாலும் பண்ண முடியும். பாருங்கள், இப்போ இந்த பால் 5 பால்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் இன்டர்லாக் பால். இதை நம்ம ப்ரெஸ் பண்ணிவிட்டு உள்ளே இன்சர்ட் பண்ணிட்டு இதை விட்டுட்டோன்னா இந்த பால் வந்து உள்ளே வந்து உங்களுக்கு லாக் ஆகிடும், வெளியில் எடுக்க வராது. இதை வந்து இன்னொரு இதில் சேஃப்டி என்ன வச்சுருக்காங்கன்னா, இதை லாக் ஆனால் தான் இதை ஓப்பன் பண்ண முடியும். இது சரியாக லாக் ஆகலைன்னா இப்படி நிற்கும். இப்படி நின்றுச்சுன்னா இந்த லீவரை வந்து திருப்ப முடியாது. இது எல்லாருக்கும் தெரியும். அதனால இது திருப்ப முடிஞ்சதுன்னா நீங்கள் கரெக்டாக லாக் பண்ணியிருக்கீங்கன்னு அர்த்தம், வேற ஒன்றும் இல்லை. இதை திருப்ப முடியல அப்படின்னா நீங்கள் சரியாக லாக் பண்ணலைன்னு அர்த்தம். லாக் பண்ணலைன்னா கேஸ் லீக்காக வாய்ப்பு இருக்குது. இப்போ நான் இதை ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் உள்ளே என்ன இருக்குன்ட்டு. இது இந்த மாதிரி லீவரை ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. ப்ரெஸ் பண்ணிவிட்டு இந்த பாலை வந்து கேர்ஃபுல்லாக இதுக்குள்ளே ஸ்க்ரூ ட்ரைவர் கொடுத்து இந்த மாதிரி வெளியில் எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி 5 பால் வந்துடும். கொஞ்சம் நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கிங்க, அப்போ தான் வரும். இதை கழட்டி மாட்டுறது கொஞ்சம் கஷ்டம். இந்த மாதிரி நீங்கள் 5 பாலையும் நீங்கள் வெளியில் எடுத்துருங்க. சிம்பிள் தான், கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணி வந்துடும். லேடிஸ் பண்ண முடியாது, சர்வீஸ் இன்ஜினியர்ஸ் யாராவது வேணும்னா நீங்கள் பண்ணிக்கோங்க. அப்புறம் எடுத்துக்கலாம்.
அதுதான் கேர்ஃபுல்லாக பண்ணணும். ஏன்னா பால் போயிடுச்சுன்னா உங்களால் திருப்பி வேறு பால் கிடைக்காது. அஞ்சு பால் இருக்குது, இன்னொரு பால் கீழே விழுந்திருக்கு, அப்புறம் எடுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள், இப்போ மேலே இருக்கிற போர்ஷன் இப்படி வெளியில் வந்துடும், இந்த போர்ஷன் வந்துடும். இதுக்கு பின்னாடி தான் அந்த வாஷர் மாதிரி இருந்தது. இதில் இல்லை பாருங்கள், சேஃப்டி இல்லை. இதுக்கு உள்ள ஒரு ஸ்ப்ரிங் ஒன்று வருது, அது போக ஒரு வாஷர் வருது. இந்த வாஷர் எடுத்து அதுக்குள்ளே வந்து இந்த இது இப்போ வெளியில் இழுக்க வரல, இதுக்குள்ளே ஒரு லாக் பின் இருக்குது. அந்த பின் இருக்கிறதுனால தான் இது வெளியில் எடுக்க வரல. இப்போ நீங்கள் அந்த பின்னை நான் எப்படி எடுக்க போகிறேன் பாருங்கள். அந்த பின்னு வந்துருச்சு கையோட. நார்மலாக சில நேரத்தில் இந்த பின் வராது, வரலைன்னா நம்ம கீழே அதை தட்டுனோன்னா வந்துடும். இது ஒரு ஸ்ப்ரிங் வாஷர். இந்த பின் ரொம்ப முக்கியம், லாக் பின்னு. இந்த பின்னை எடுத்தாச்சுன்னா இது வெளியில் எடுத்துடலாம். இப்போது இதில் பார்த்தீங்கன்னா 2 ஓரிங் இருக்குது, 2 கேஸ்கெட் இருக்குது. இப்போ இதில் இருக்கிறது கண்டிஷன் நல்லா இருக்குது. இப்போ இந்த கேஸ்கெட் போயிருந்தால் கூட உங்களுக்கு இது வழியாக கேஸ் லீக் ஆகும். ஸோ இப்போ இதில் மாற்றக்கூடியது இது 2 தான். இங்கே ஒரு வாஷர், இதில் 2 கேஸ்கெட். இது 2ம் சரியாக இருந்துச்சுன்னா லீக் ஆகாது. திருப்பி அசம்பிள் பண்ணும்போது கொஞ்சம் சிரமம். இது வந்து நான் காமிக்கிறேன் எப்படி பண்ணுன்ட்டு. இப்போ திருப்பி நான் அசம்பிள் பண்ண போகிறேன். இந்த மாதிரி வெளியில் இழுத்துக்குங்க. இழுத்துட்டு இதை லைட்டாக பிடிச்சிங்க ஒரு விரலால் பிடிச்சிட்டிங்கன்னா இது உள்ளே மாட்ட முடியும். இது எந்த பொசிஷனில் வேணுமோ அந்த பொசிஷனில் வச்சுட்டு உள்ளே அமைக்கிறீங்க. அவ்வளோதான். இப்போ பாருங்கள், மாட்ட வந்துருச்சா? இப்போ என்ன பண்ணுன்னா இது இப்போ சும்மா ஃப்ரீயாக தான் இருக்குது. இதை வெளியில் வராமல் இருக்கிறதுக்கு இந்த இடத்துல ஒரு ஹோல் இருக்கு பாருங்கள். அந்த ஹோலில் வந்து இந்த பின்னை போடணும். கேர்ஃபுல்லாக ஏதாவது டியூசர் இந்த மாதிரி தான் வச்சுங்க. எப்படி போட்டாலும் சரி. பிராஸ் பின் தான், சில இடங்களில் ஸ்டீல் பின் இருக்கும். சின்ன சின்ன ஐட்டம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக எங்கேயும் ஓடிடாமல் பார்த்து பண்ணுங்கள். பார்த்தீங்களா? இந்த பின்னை மாட்டிட்டேன். மாட்டினதுக்கப்புறம் இந்த வாஷர் போடணும், அதுக்கப்புறம் இந்த ஸ்ப்ரிங் போடணும், அப்புறம் இந்த போர்ஷன் இப்படி போடணும். இப்போது இந்த பால் மாட்டுறதுல தான் இருக்குது. பால் மாட்டுறது கொஞ்சம் கஷ்டம். இந்த மாதிரி ஒரு கட்டை வச்சுங்க. கட்டை வச்சுட்டு நான் இப்போ ஒரு 4 பால் போட்டு காமிக்கிறேன். இப்படி பண்ணும்போது இந்த ஹோல்ஸ் உங்களுக்கு தெரியுது பார்த்தீங்களா? இந்த ஹோல்ஸில் வந்து இந்த பாலை வச்சுங்க. பாலை வச்சுட்டு இந்த கட்டையை வச்சு ப்ரெஸ் பண்ணால் தான் முடியும். வேறு எதை வச்சாலும் ஸ்லிப் ஆகும். கரெக்டான பொசிஷனில் வச்சுங்க. இது கொஞ்சம் டிடிஎஸ் ஜாபு, பட் பண்ணிட முடியும். பழகிடுச்சுன்னா ஈஸியாக இருக்கும். நல்லா எவ்வளோ ப்ரெஸ் பண்ண முடியுமோ ப்ரெஸ் பண்ணிங்க, அப்போ தான் அது உள்ளே போகும். பார்த்தீங்களா? இது மாதிரி ஒரு பாலாக நீங்கள் இதில் இன்சர்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து கம்ப்ளீட் ஆகிற சர்வீஸ். வேறு மெத்தடில் போட முடியாது. நானும் நிறைய மெத்தட் ட்ரை பண்ணியிருக்கேன். இந்த மெத்தட் தான் ஈஸியாக இருக்குது. சில நேரங்களில் கஷ்டமாக இருக்கும். கொஞ்சம் பொறுமையாக போடுங்க. இப்போ இன்னொரு பால் நம்ம அப்புறம் போட்டுக்கலாம். இப்போ இதில் வேறு எப்படி இது ரெகுலேட் ஆகுது அதுதான் முக்கியம். இதோட டிராயிங்கை நான் வந்து காமிக்கிறேன் உள்ள. ஏன்னா இது ரிவிட்டுங்கிறதுனால இது ஓப்பன் பண்ண முடியாது. இந்த டயஃப்ரம் கீழே ஒரு வால்வ் இருக்குது. அந்த வால்வ் என்ன பண்ணும், இந்த கேஸ் வரும்போது இந்த டயஃப்ரம்க்கு மேலே இருக்கக்கூடிய ஸ்ப்ரிங் ப்ரெஷர் எவ்வளவோ அவ்வளோதான் இது வால்வை திறக்கும். அப்போ இது வழியாக அதிகமான ப்ரெஷர் வரும்போது திருப்பி அந்த டயஃப்ரம் மேலே போய் மூடிடும். இதுதான் இதோட பிரின்சிபல். ஒரு சின்ன அனிமேஷன்ஸ் நான் இதோட அதுக்கப்புறம் வீடியோவில் காமிக்கிறேன். இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க அதை நீங்கள் பார்த்துக்கலாம். ஒரு ஷார்ட் வீடியோ காமிக்கிறேன். இதுக்குள்ளே இதுதான் இருக்குது. இதுக்குள்ளே இருக்கக்கூடிய வால்ஸ் எல்லாம் ரிப்பேர் பண்ண முடியாது. ஏன்னா இந்த ரிவேட் ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு திருப்பி சீலிங் கிடைக்காது. அதனால ரிப்பேர் பண்ணக்கூடியது இந்த 2 இடம் தான். இது 2ல் லீக்கேஜ்க்காக தான் நம்ம பண்ண போகிறோம். இதுக்குள்ளே நம்ம டச் பண்ணக்கூடாது. காரணம் என்னென்னா
இதை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட ப்ரெஷர் மாறி போயிடும். அதனால் இதை நீங்கள் டச் பண்ணக்கூடாது. இதுதான் ரெகுலேட்டரோட பிரின்சிபல். இதில் எப்படி லீக் டெஸ்ட் பண்ணுறதுங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் காமிக்கிறேன். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.